ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் அவங்க எல்கே பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளோட பேர்ஸ் எல்லாமே எத்தனை சிக்கு ஹேட்ச் பண்ணியிருக்கு, ஹேட்ச் பண்ண சிக்கு எல்லாமே எந்த அளவுக்கு க்ரோ ஆகிருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்பேங்கிள் பேர். இந்த பேர் பார்த்திங்கன்னா நமக்கு 2 சிக்கு ஹேட்ச் பண்ணி 2 சிக்குமே பார்த்திங்கன்னா நமக்கு காப்பாற்றி கொடுத்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். 2 சிக்கில் ஒரு சிக்கு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் அவுட் ஆகிருச்சு, ஒரு சிக்கும் மட்டும் பாட்டுக்குள்ளே இருக்குது. நமக்கு அடுத்து நெக்ஸ்ட் கிளச்சுக்கு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் கிளச் ரெடி ஆகி பார்த்திங்கன்னா நமக்கு எக் லே பண்ணியிருக்கு, ஒரு எக் லே பண்ணியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணுங்கள், நம்ம செகண்ட் எக் லே பண்ணியிருக்கான்னு பார்க்கலாம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், செகண்ட் எக் லே பண்ணிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட பேர் எத்தனை எக் லே பண்ணுதுன்ட்டு. நம்மளோட செகண்ட் சிக் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2 or 3 days பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் அவுட் ஆகிரும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1 week பார்த்திங்கன்னா செல்ஃப் ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செல்ஃப் ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்மளோட ஃப்ரீ ஃப்ளட் கேஜில் விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரீ ஃப்ளட் கேஜில் விட்டுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கு தேவையான ஃபுட் எல்லாமே நம்ம ரெகுலராக கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்மளோட அடுத்த செகண்ட் பேர் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேர் பார்த்திங்கன்னா நமக்கு 5 சிக்கு ஹேட்ச் பண்ணியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 5 சிக்கு ஹேட்ச் பண்ணி 5 சிக்கோட ஃபெதர் எல்லாமே நல்லாவே வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சிக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 10 or 15 days பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் அவுட் ஆகிரும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் அவுட் ஆகி பார்த்திங்கன்னா செல்ஃப் ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட 5வது சிக்கு பார்த்திங்கன்னா நம்ம வேறு பேரண்ட்டுக்கிட்டேருந்து நம்ம சேஞ்ச் பண்ணி எக் வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த எக்கையுமே பார்த்திங்கன்னா நல்லாவே இன்குபேஷன் பண்ணி நமக்கு பார்த்திங்கன்னா சிக்கு ஹேட்ச் பண்ணி கொடுத்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எக்கு சேஞ்ச் பண்ணி வைக்கிறது இந்த பேருக்கு பார்த்திங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே இன்குபேஷன் பண்ணி நமக்கு சிக்கும் பார்த்திங்கன்னா ஹேட்ச் பண்ணி காப்பாற்றி கொடுத்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட ஃபஸ்ட்டு சிக்கோட பார்த்திங்கனாலே தெரியும், ஃபெதர் எல்லாமே நல்லாவே வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் நம்ம செல்ஃப் ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா ஃப்ரீ ஃப்ளேட்டில் விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரீ ஃப்ளேட்டில் விட்டதுக்கப்புறம் நம்ம எந்த மாதிரியான ஃபுட்டு கொடுக்கலான்னா எக் ஃபுட்டு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம மக்காச்சோளம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்ப்ரவுட்டு ஊற வச்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கீரைகள்லாம் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீரைகளில் பார்த்திங்கன்னா எல்லா கீரையுமே நல்லாவே விரும்பி சாப்பிடும். அது மட்டும் இல்லாமல் கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரியான ஃபுட்டெல்லாம் நீங்கள் எல்லா சிக்குமே கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்மளோட அடுத்த பேர் ஃப்ரெண்ட்ஸ். ஃபீமேல் பார்த்திங்கன்னா ரிசர்சிவ் பெய்டு. இந்த பேர் பார்த்திங்கன்னா நமக்கு 4 எக் லே பண்ணியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 4 எக்கில் பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு சிக்கு ஹேட்ச் பண்ணிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். போன கிளச்சு பார்த்திங்கன்னா நமக்கு 5 எக் லே பண்ணி 5 எக்கில் பார்த்திங்கன்னா 4 எக்கு அன்ஃபேட்டல் ஆகிருச்சு. ஒரு எக்கை மட்டும் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த பேரட்டை பார்த்திங்கன்னா நம்ம சேஞ்ச் பண்ணி வச்சுருந்தோம். அந்த எக்கையுமே நல்லாவே இன்குபேஷன் பண்ணி நமக்கு சிக்கும் ஹேட்ச் பண்ணி காப்பாற்றி கொடுத்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எத்தனை சிக்கு ஹேட்ச் பண்ணுது, நமக்கு ஹேட்ச் பண்ணதுக்கப்புறம் எத்தனை சிக்கை காப்பாற்றி கொடுக்குதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது நம்மளோட அடுத்த ரெயின்போ மாவோ பேர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேர் பார்த்திங்கன்னா நமக்கு 5 எக் லே பண்ணிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 5 எக்கில் பார்த்திங்கன்னா 2 சிக்கு ஹேட்ச் பண்ணியிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் எத்தனை சிக்கு ஹேட்ச் பண்ணுதுன்ட்டு. எக் எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்மளோட பாக்கி இருக்க எல்லா எக்குமே ஹேட்ச் ஆகுதா இல்லை அன்ஃபேட்டல் ஆகுதான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்த பேர் பார்க்கலாம். அடுத்த பேர் பார்த்திங்கன்னா நம்மளோட நியூ பேர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேர் பார்த்திங்கன்னா நமக்கு 5 எக் லே பண்ணிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். 5 எக்கில் பார்த்திங்கன்னா 3 எக்கு அன்ஃபேட்டல் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாக்கி 2 எக்கு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. நம்ம செக் பண்ணி பார்த்ததில் 2 எக்கு நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம 2 எக்குமே பாட்டுக்குள்ளேயே வச்சாச்சு. என்னடா 3 எக்கு இருக்குதுன்னு நினைப்பீங்க. நம்ம இன்னொரு பேர்ட்டேருந்து நம்ம ஒரு எக்கு பார்த்திங்கன்னா நம்ம சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த எக்கையும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே இன்குபேஷன் பண்ணிக்கிட்டு இருக்குது. இது நம்மளோட அடுத்த நெக்ஸ்ட்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேர் பார்த்திங்கன்னா நமக்கு 2 சிக்கு ஹேட்ச் பண்ணி 2 சிக்குமே பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் அவுட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் அவுட் ஆகி பார்த்திங்கன்னா இன்னும் செல்ஃப் ஃபீட் எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். செல்ஃப் ஃபீட் எடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரீ ஃப்ளேட் கேஜில் விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 சிக்குமே பார்த்திங்கன்னா ஸ்பேங்கிள் சிக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க அடுத்த பேர் பார்க்கலாம். இந்த பேர் பார்த்திங்கன்னா நம்மளோட நியூ பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேர் பார்த்திங்கன்னா நல்லாவே பாண்டான பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாட்டை எல்லாமே அக்சஸ் பண்ணிருச்சு, மேட்டிங் ப்ராசஸும் நடந்துருச்சு.
நம்ம பார்த்திங்கன்னா எக்கு லே பண்ணாமல் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம என்ன பண்ணோன்னா, நம்ம பாட்டுக்குள்ளே ஒரு டம்மி எக்கு பார்த்திங்கன்னா நம்ம பாட்டுக்குள்ளே போட்டு வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேட்டிங் ப்ராசஸ்லாம் நடந்து நல்லாவே பாண்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணுங்கள், நம்ம எக்கு லே பண்ணியிருக்கா இல்லையான்னு பார்க்கலாம். நீங்களும் உங்களோட லவ் பேர்ட்ஸு எக்கு லே பண்ணாமல் இருந்துச்சுன்னா, நீங்களும் உங்கள் பாட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு டம்மி எக்கை பார்த்திங்கன்னா பாட்டுக்குள்ளே போட்டு வைங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாட்டுக்குள்ளே டம்மி எக்கை போட்டு வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மேட்டிங் ப்ராசஸ் நடந்து எக்கு லே பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு எக்கு லே பண்ணியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம எத்தனை எக்கு லே பண்ணுதுன்ட்டு. இந்த பேருக்கு பார்த்திங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு கிளச்சு. நம்ம ஒரு 20 டேஸ்க்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம பேர் சூஸ் பண்ணி நம்ம ஒரு செப்பரேட் கேஜில் பிரித்து போட்டிருந்தோம். நல்லாவே பாண்டாகி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு எக்கு லே பண்ணியிருக்கு. ஒரு எக்கு லே பண்ணியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நமக்கு எத்தனை எக்கு லே பண்ணுதுன்ட்டு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பேர் பார்க்கலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட நெக்ஸ்ட்டு பேர். இந்த பேர் பார்த்திங்கன்னா நியூ பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேர் பார்த்திங்கன்னா நல்லாவே பாண்டாகி செட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் பார்த்திங்கன்னா மேட்டிங் ப்ராசஸ்லாம் நடந்துருச்சு. இருந்தாலும் இன்னும் பார்த்திங்கன்னா எக்கு லே பண்ணல, என்ன ப்ராப்ளம்னு தெரியல. நம்மளும் பார்த்திங்கன்னா பாட்டுக்குள்ளே ஒரு டம்மி எக்கை போட்டு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்னும் மேட்டிங் ப்ராசஸ் நடந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் எக்கு லே பண்ணல, என்ன ப்ராப்ளம்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எக்கு லே பண்ணுதா இல்லையான்ட்டு. கண்டிப்பாக எக்கு லே பண்ணலன்னா நம்ம ஒரு ஃப்ரீ ஃப்ளேட்டில் விட்டுட்டு 1 or 2 மந்த்துக்கு அப்புறம் நம்ம திருப்பியும் நம்ம பேர் செட் பண்ணி நம்ம ஒரு செப்பரேட் கேஜில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்மளோட அடுத்த பேர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேரும் பார்த்திங்கன்னா நம்மளோட நியூ பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேர் பார்த்திங்கன்னா நல்லாவே பாண்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாண்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாட்டும் பார்த்திங்கன்னா அக்சஸ் பண்ணிடுச்சு. மேட்டிங் ப்ராசஸும் நடந்த மாதிரி தான் தெரியுது. பட் இன்னும் எக்கு லே பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். இந்த எக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டம்மி எக்கு பார்த்திங்கன்னா நம்ம பாட்டுக்குள்ளே போட்டு வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். மேட்டிங் ப்ராசஸ் நடந்துருச்சு. எக்கு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 10 or 15 டேஸில் பார்த்திங்கன்னா நமக்கு எக்கு லே பண்ண ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட ஃபஸ்ட்டு கிளச்சு மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட நெக்ஸ்ட்டு கிளச்செலாம் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு 5 டேஸில் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு எக் லே பண்ண ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.